2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள், 4 பல்லு பூண்டு, 40-50 கிராம் இஞ்சி, 4 வெத்தலை, 1/2 லிட்டர் தண்ணியில் எல்லாத்தையும் வச்சுருங்க. வச்சுட்டு தண்ணியை கொதிக்க வைங்க. கொதிக்கிற தண்ணியில் இதெல்லாம் போடாதீங்க. 250 ml ஆகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இது ஜென்ரலாகவே எனி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், எனி ஃபீவர், கோல்டு, கபம் சம்மந்தப்பட்டது, டைஜஷன் சம்மந்தப்பட்டது, ஜுரம், ஜலதோஷம், இதெல்லாம் எந்த ஃப்ளூவும் வராத மாதிரி நம்மளை வந்து இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணிவிடும். ஸோ இது மருந்து கிடையாது, ப்ரிவென்ஷன். ஸ்ட்ரெயின் பண்ணுங்கள். நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு அந்த தண்ணியை 50 ml 4 பேர் குடிங்க. 50 ml தான் குடிக்கணும். ஸோ இதை வந்து வாரத்துக்கு 3 வாட்டி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும்